Blessing on the bread. Sacrament prayer. O God, the eternal Father, we ask thee in the name of thy Son, Jesus Christ, to bless and sanctify this bread to souls of all those who partake of it, that they may eat in remembrance of the body of thy Son, and witness unto thee, O God, the eternal Father, that they are willing to take upon them the name of thy Son, and always remember him and keep his commandments which he has given them, that they may always have spirit to be with them. Amen. Blessing on the water. O God, the eternal Father, we ask thee in the name of thy Son, Jesus Christ, to bless and sanctify this water to the souls of all those who drink of it, that they may do it in remembrance of the blood of thy Son, which was shed for them, that they may witness unto thee, O God, the eternal Father, that they do always remember him, that they may have spirit to be with them. Amen. தண்ணீரை ஆசீர்வதித்தல் திருவிருந்து ஜெபங்கள். நித்திய பிதாவாகிய தேவனே, அப்பத்தை ஆசீர்வதித்தல் திருவிருந்து ஜெபங்கள். நித்திய பிதாவாகிய தேவனே, இந்த அப்பத்தில் பங்கெடுக்கிற யாவருடைய ஆத்துமாக்களுக்காகவும் அவர்கள் உம்முடைய குமாரனுடைய சரீரத்தை நினைவு கூறுதலை புசிக்கவும் அவருடைய ஆவியை அவர்கள் எப்பொழுதும் தங்களுடனே கொண்டிருக்கும்படி உம்முடைய குமாரனுடைய நாமத்தை தங்கள் மீது எடுத்துக்கொள்ளவும் அவரை எப்பொழுதும் நினைவு கூறவும் தங்களுக்கு அவர் கொடுத்திருக்கிற அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ளவும் மனமுள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்று நித்திய பிதாவாகிய தேவனை உம்மிடத்தில் சாட்சி பகிரவும் அதை ஆசீர்வதித்து பரிசுத்தப்படுத்துமாறு உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கேட்டுக்கொள்கிறோம். ஆமேன். தண்ணீரை ஆசீர்வதித்தல். நித்திய பிதாவாகிய தேவனே, இந்த தண்ணீரை பானம் பண்ணுகிற அவருடைய ஆத்துமாக்களுக்காகவும் அவர்களுக்காக சிந்தப்பட்ட உமது குமாரனுடைய இரத்தத்தின் நினைவு கூறுதலை அவர்கள் இதை செய்யவும் அவருடைய ஆவியை அவர்கள் தங்களுடனே கொண்டிருக்கும்படி அவரை எப்பொழுதும் நினைவு கூறுகிறார்கள் என்று நித்திய பிதாவாகிய தேவனே உம்மிடத்தில் அவர்கள் சாட்சி பகிரவும் அதை ஆசீர்வதித்து பரிசுத்தப்படுத்துமாறு உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம். ஆமேன். நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. Your Father which art in heaven, hallowed be the name. வசனம் 10. உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செயல்படுவது போல பூமியிலும் செயல்படுவதாக. The kingdom come, thy will be done in earth as it is in heaven. வசனம் 11. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். Give us this day your daily bread. வசனம் 12. எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். And forgive us your debits as we forgive your debtors. வசனம் 13. எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமையின்றி எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யம், வல்லமை, மகிமை என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமேன் என்பதே. And lead us not the temptations, but deliver us from the evil. For thine is the kingdom and the power and the glory forever. Amen. Psalms chapter 38, 1 to 32 verse. சங்கீதம் 38 அதிகாரம் 1 முதல் 22 வரை. கர்த்தாவே, உம்முடைய கோபத்தில் என்னை கடிந்து கொள்ளாதையும் உம்முடைய உக்கிரத்தில் என்னை தண்டியாதையும். Psalms of the David you bring to remembrance, O Lord, and rebuke me not in the wrath, nature Kirsten me in the heart displeasure. வசனம் 2. உம்முடைய அம்புகள் எனக்குள்ளே தைத்து இருக்கிறது, உமது கை என்னை இரத்துகிறது. For thine arrows and sticks first in me, and they and hands and pressed me sure. வசனம் 3. உமது கோபத்தினாலே என் மாமிசத்திலே ஆரோக்கியம் இல்லை, என் பாவத்தினால் என் எலும்புகளில் சௌக்கியமில்லை. There is no soundness in my flesh, and because of any hunger, nature isn't there any rest
in my bones because of my sin. வசனம் 4. என் அக்கிரமங்கள் என் தலைக்கு மேலாக பெருகிற்று, அவைகள் பிரட்சமையே போல என்னால் தாங்கக்கூடாத பாரமாயிற்று. For many iniquities are gone over many head, as an heavy burden they are too heavy from me. வசனம் 5. என் மதிகேட்டின் நிமித்தம் என் புண்கள் அழுகி நாற்றமடித்தது. My wounds sticky and hair and corrupt because of my foolishness. வசனம் 6. நான் வேதனைப்பட்டு ஒடுங்கினேன், நாள் முழுவதும் துக்கப்பட்டு திரிகிறேன். I am troubled, I am above down greatly, I go mourning all the days long. வசனம் 7. என் குடல்கள் எரி பந்தமாய் எரிகிறது, என் மாமிசத்தில் ஆரோக்கியம் இல்லை. For my loneliness and filled with a loathsome disease, and there is no soundness in my flesh. வசனம் 8. நான் பலனற்று போய் மிகவும் நெருக்கப்பட்டேன், என் இருதயத்தின் கொந்தளிப்பினால் கதறுகிறேன். I am feeble and broken. I have run by and reason of the disconstants of my heart. வசனம் 9. ஆண்டவரே, ஏன் எங்களால் எல்லாம் உமக்கு முன்பாக இருக்கிறது, என் தவிப்பு உமக்கு மறைவாய் இருக்கவில்லை. Lord, all my desire is before thee, and my reclining is not hidden from thee. வசனம் 10. என் உள்ளம் குழம்பி அலைகிறது, என் பலன் என்னை விட்டு விலகி என் கண்களின் ஒளி முதலாய் இல்லாமற்று போயிற்று. My heart and pente, my strength feel it me. As far the light of many eyes, it also is gone from me. வசனம் 11. என் சிநேகிதருக்கும் என் தோழரும் என் வாதியை கண்டு விலகுகிறார்கள், என் இனத்தாரும் தூரத்தில் நிற்கிறார்கள். My lovers and my friends and stand all from my shore, and my kinsmen stand afar off. வசனம் 12. என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் எனக்கு கண்ணிகளை வைக்கிறார்கள், எனக்கு பல்லாங்கு தேடுகிறவர்கள் கேடானவைகளை பேசி நாள் முழுவதும் வஞ்சனைகளை யோசிக்கிறார்கள். They also that seek after my life lay scenarios for me, and they that seek my heart speak mischievous things and imagine detects all the days long. வசனம் 13. நானே செவிடனைப் போல கேளாதவனாகவும் ஊமையனைப் போல வாய் திறவாதவனாகவும் இருக்கிறேன். But I, as a deaf man heard not, and I was a dumb man that openeth not his mouth. வசனம் 14. காது கேளாதவனும் தன் வாயிலே மறு உத்தரவுகள் இல்லாதவனுமாயிருக்கிற மனுஷனைப் போலேயானேன். Those I was as a man that heareth not, and in whose mouth had no reproach. வசனம் 15. கர்த்தாவே, உமக்கு காத்திருக்கிறேன், என் தேவனாகிய ஆண்டவரே, நீரே உமது உத்தரவு கொடுப்பீர். For in thee, O Lord, do and I hope thou wilt. Hear, O Lord my God. வசனம் 16. அவர்கள் என் நிமித்தம் சந்தோஷப்படாதபடிக்கும் இப்படியே சொன்னேன், என் கால்கள்
தவறாகும்போது என்மேல் பெருமை பாராட்டுவார்களே. For I say, hear me lest otherwise they and shall rejoice over me when my foot slippeth, they and magnify themselves and against me. வசனம் 17. நான் தடுமாறி விழ ஏதுவாய் இருக்கிறேன், என் துக்கம் எப்பொழுதும் என் முன்பாக இருக்கிறது. For I am ready to hear, and my sorrow is in continually before me. வசனம் 18. என் அக்கிரமத்தையே நான் அறிக்கை இட்டு என் பாவத்தை நிமித்தம் விசாரப்படுகிறேன். For I was and declared many iniquity, I will be and sorry for my sin. வசனம் 19. என் சத்துருக்கள் வாழ்ந்து பலத்திருக்கிறார்கள், முகாந்தரம் இல்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் பெருகி இருக்கிறார்கள். But many enemies are lively, and they are the strong, and they that hate many wrongfully for multiplied. வசனம் 20. நான் நன்மையை பின்பற்றுகிறபடியால் நன்மைக்கு தீமை செய்கிறவர்கள் என்னை விரோதியாக்கிறார்கள். They also that and render evil for good are many adversaries, because I follow the things and that good is. வசனம் 21. கர்த்தாவே என்னை கைவிடாதையும், என் தேவனே எனக்கு தூரமாயிராதையும். Forsake me not, O Lord my God, be not far from me. வசனம் 22. என் இரட்சிப்பாகிய ஆண்டவரே எனக்கு சகாயம் செய்யா தீர்வையும். Make haste, ye help me, O Lord my and salvation.